ஆரம்பிக்கலாங்களா? வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்மகிட்ட ஒரு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஃப்ரிட்ஜில் லைட்டு மட்டும்தான் ஒர்க் ஆகுது, ஆனால் கூலிங் சுத்தமாக இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்ளம் என்ன காரணம், எப்படி சால்வ் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்படி லைட் மட்டும் எரியுது ஆனால் கூலிங் இல்லை அப்படின்னா பொதுவாக கம்ப்ரஸர் ஸ்டார்ட் ஆகாமல் இருந்தால் தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். இதில் வந்து ரிலே இல்லைன்னா OLB ஓவர்லோடு ப்ரொடக்டட் இது ஃபால்ட் இருந்தால் தான் இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதை நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரிட்ஜு பவர் ஆஃப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பேக் சைடில் இருக்கிற கம்ப்ரஸர் பக்கத்தில் ரிலே OLB இருக்கும், அதை கழட்டிக்கலாம். ரிலே டேமேஜ் ஆனால் கம்ப்ரஸர் ஸ்டார்ட் ஆகாது. அதேமாதிரி OLB ஓவர்லோட் ப்ரொடக்டர் அதுவும் ப்ராப்ளம் இருந்ததுன்னா ஹை ஆம்ஸ் எடுத்து கட் ஆஃப் ஆகிடும். இப்போ பழைய ரிலே எடுத்துகிட்டு புதிய ரிலே OLB போடலாம். எப்போவுமே புதிய ரிலே OLB போடும்போது அது கனெக்ஷன் கரெக்டாக கொடுக்கணும். கனெக்ஷன் தப்பாக கொடுத்ததுன்னா கம்ப்ரஸர் ஆன் ஆகாது. சில டைம் கம்ப்ரஸர் ப்ராப்ளமே வரலாம். இப்போ ஃப்ரிட்ஜோட பவர் ஆன் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். கம்ப்ரஸர் ஸ்மூத்தாக ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாக ஐஸ் ஃபாஸ்டிங் ஆகிடுச்சு, நல்லா கூலிங் வருது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.